ஸ்ரீகுருபியோ நமஹ. தெய்வீக ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மேட்டூரிலிருந்து அஸ்ட்ரோ நவீன் சக்கரவர்த்தியின் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு இந்த காணொளியில் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்களை பற்றியும் அவர்கள் அந்த தெய்வங்களை எவ்வாறு எப்பொழுது வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அளிக்கக்கூடிய தெய்வங்களை பற்றி நாம் இப்பொழுது காண்போம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சரஸ்வதி தேவியும் ஸ்ரீ பேச்சியம்மனும் அதிர்ஷ்ட தெய்வங்களாக அமைகின்றனர். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 8 திருக்கரங்களுடன் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ முருகபெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு அதிர்ஷ்ட தெய்வமாகவும், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சிவபெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ நடராஜ பெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ ராமர் மற்றும் சீதை அதிர்ஷ்ட தெய்வங்களாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அதிர்ஷ்ட தெய்வமாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ நாகராஜர் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சூரிய பகவான் மற்றும் விநாயக பெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரும் அதிர்ஷ்ட தெய்வங்களாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ காயத்ரி தேவி அதிர்ஷ்ட தெய்வமாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ நரசிம்ம பெருமானும் ஸ்ரீ காளி தேவியும் அதிர்ஷ்ட தெய்வங்களாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சுப்பிரமணியர் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணரும் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் மற்றும் துர்க்கையம்மன் அதிர்ஷ்ட தெய்வங்களாகவும், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ விநாயக பெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனந்த சயன பெருமாள் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ சிவபெருமான் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ ருத்ரன் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லை தெய்வமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஐயனாரப்பன் அதிர்ஷ்ட தெய்வமாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்ரீ அரங்கநாத பெருமான் அதிர்ஷ்ட தெய்வங்களாகவும் வருகின்றனர். இந்த தெய்வங்களை அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தின் தினத்தினன்று அவர்கள் முறையாக ஆலயத்திற்கு சென்று இறைவனை பூஜித்து அர்ச்சனை செய்து வர அவர்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியுடன் அமையும். தடைப்பட்ட காரியங்கள் அவர்களுக்கு தடை அகன்று நல்ல முறையில் நடைபெறும். இந்த தெய்வங்களை அவர்கள் வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுக்கு மன மகிழ்ச்சியும் குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால்
உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதேனும் இருப்பின் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இதுபோன்ற பல அரிய விஷயங்களை தெரிந்து கொள்ள தெய்வீக ரகசியங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.